நம்ம இதுவரைக்கும் எத்தனையோ பறவைகளோட சத்தத்தை கேட்டிருப்போம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற பறவைகளோட சத்தம் கேட்குறதுக்கு ரொம்பவே பயங்கரமாக வித்தியாசமாக இருக்கும். நம்பர் 1, ஒயிட் பெல் பேர்டு. இந்த ஒரு பறவை பார்க்குறதுக்கு முழுசாக வெள்ளை நிறத்தில் தான் இருக்கும். ஆனால் இதோட கத்திர சத்தம் கேட்குறதுக்கு ஒரு சைரன் சவுண்டு மாதிரியே இருக்கும். நம்பர் 2, ஷூபில். இந்த ஒரு பறவை பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக ஜெய்ஜெண்டிக்காக இருக்கும். ஆனால் இது கத்திர சவுண்டை கேட்டால் நம்ம ஒரு AK-45 துப்பாக்கி எடுத்து சுடும்போது என்ன சவுண்டு கேட்குமோ அந்த ஒரு சவுண்டை நம்மளால் கேட்க முடியும். நம்பர் 3, லூன் பேர்டு. இந்த ஒரு பறவையோட சவுண்டு ஹரர் மூவியில் வர மாதிரியான ஒரு யூனிக்கான சவுண்டாக இருக்குது. இது கிரீன்லாந்து, அமெரிக்கா போன்ற இடங்களில் தான் அதிகமாக வாழுது.